என் டைரியின் முதல் கவிதை அன்பின் பிறப்பிற்குரியவள், ஆனந்தத்தின் எல்லைக்குரியவள், அமைதியின் பற்றானவள், அடக்கத்தின் ஊற்றானவள், ஆடம்பரத்தை சிறிதெனினும் விரும்பாதவள், அன்பு தம்பிக்காக அனைத்தையுமே விட்டு கொடுப்பவள், அம்மா என்ற வார்த்தைக்கு அடுத்தபடி ஆனவள், அக்கா என்ற வார்த்தையை மறந்து கூட அழைக்க முடியாமல் இருந்த எனக்கு ஆயுள் முழுவதும் அழைக்க கிடைத்த அற்புதமானவள், என் ஓசை புரியாத காலத்தில் என் பாசை புரிந்து கொண்டு என் பசியை போக்கியவள், சண்டைகள் நடக்கும் வெறித்தனமாய் அடுத்த நொடி சாப்பிட வாடா என்று அழைப்பாள், எந்தவித சஞ்சலமும் இல்லாதவளாய் தன் குழந்தையை கையில் ஏந்து முன் என்னை மடியில் ஏந்தியவள் என் அக்கா, எந்தன் உலகை உந்தன் கண்களில் அறிய செய்தவள், கலங்கரை விளக்கம் போல் தன் குடும்பத்திற்காக கலங்காமல் நிற்பவள், காக்கையைப் போல தன் குடும்பத்தை பேணி காப்பவள், அக்கா இருக்கும் வீட்டில் அம்மா என்று அழைத்ததை விட அக்கா என்று அழைத்ததே அதிகம், ஆண் பெண் நட்பு புனிதமாய் அமைய, ஆண் பெண் நட்பு புனிதமாய் அமைய அக்கா தம்பி உறவு மிகவும் அரிதானது புனிதமானது, எனக்கு முன் இந்த உலகை பார்த்தவள் என் அக்கா, எனக்கு முன் இந்த உலகை பார்த்தவள் அவள், இந்த அவள் மூலம் இந்த உலகை காண்பித்தவள், அவள் மூலம் எனக்கு இந்த உலகை காண்பித்தவள், எத்தனை உறவுகள் வந்த போதிலும் தம்பிக்காக உறுத்தாக, எத்தனை உறவுகள் வந்த போதிலும் தம்பிக்காக உறுத்தாக நின்றவள், தனக்கென்று செய்யாது நமக்கென்று செய்யும் பரந்த மனம் கொண்டவர், உடலுக்கு ஒன்று என்றவுடன் முதலில் துடிப்பது உயிர்தான், அதே உடன்பிறப்புக்கு ஒன்று என்றவுடன் முதலில் துடிப்பது அவள் மட்டும்தான், உணர்ச்சிகளை ஊமையாக்கி கொண்டு உறவுகளுக்காக உண்மையாக வாழ்ந்தவள் அக்காதான், நீ பிறந்ததால் தான் எனக்கு விடிவு காலம் என்று அம்மா சொல்ல, நீ பிறந்ததால் தான் என் பிறப்பிற்கு அர்த்தம் உருவானது என்று அப்பா சொல்ல, நீ பிறந்ததால் தான் எனக்கு இரு தாய்கள் கிடைத்தது என்று நானும் சொல்ல, இந்த அகிலத்தையே அக்கா என்ற வார்த்தைக்குள் அடக்கி வைத்திருக்கும் என் அன்பு அன்னைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அன்புடன் அன்பு தம்பி ஆறுமுகம்.